வெல்கம் பேக் டு வலி குக்கிங். நம்ம இன்னைக்கு வந்து ஜுராங் பேர்ட் பார்க் தான் பார்க்க போறோம் இந்த வீடியோல. ஸோ நாங்க இப்ப தான் சிங்கப்பூருக்கு வந்திருக்கோம். இந்த ஜுராங் பேர்ட் பார்க் வந்து இன்னொரு 1 வீக்ல க்ளோஸ் பண்ண போறாங்க. க்ளோஸ் பண்ணி இவங்க வந்து மாண்டாய் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து வைல்ட் லைஃப் இது மாரி கொண்டு போறாங்க அந்த இடத்துக்கு. ஸோ இந்த பேர்ட் பார்க் இதுக்கப்புறம் இருக்காது. ஸோ இன்னொரு 1 வீக் தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால, நாங்க இந்த பிளேஸ்க்கு விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ கண்டிப்பா நம்ம வந்து இதையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் முடிஞ்ச வரைக்கும் நெறைய கவர் பண்ணி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப எக்ஸலன்ட்டா மேக் பண்ணியிருக்காங்க. பேர்ட் பார்க் வந்து ரொம்ப நேச்சுரலாவே இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணல அப்டின்னா, நீங்க டைரக்ட்டாவே போய் கூட டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். டிக்கெட்ஸ் வாங்குற இடத்துல இந்த மாரி ஒரு ஆர்ச் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்க டிக்கெட்ஸ் வாங்கிட்டீங்கன்னா, இந்த மாரி ட்ராம்ல ஃபர்ஸ்ட்டு நீங்க போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ட்ராம் மூலமா நம்ம வந்து பேர்ட் பார்க் ஃபுல்லா சுத்தி வந்துரலாம். ட்ராம் பார்த்தீங்க அப்டின்னா 5 ஸ்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த ஸ்டாப் பண்ற ஸ்டேஷன்ஸ்ல நீங்க பக்கத்துல இருக்கிற எல்லா பிளேஸஸையுமே போய் கவர் பண்ணிட்டு, திரும்ப அந்த ட்ராம்ல வந்து போர்ட் பண்ணிறணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்ப பார்த்தீங்க அப்டின்னா, நம்ம ஜூ வீடியோ ஆல்ரெடி பார்த்துருப்போம். யாராவது பார்க்கலன்னா நான் லிங்க் தரேன். நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஜூ வீடியோல வந்து ஒவ்வொரு அனிமலுக்கும் தனித்தனியா ஒரு இடம் இருந்தது. அதுக்கு தனித்தனியா கேவ்ஸ்லாம் இருந்தது. இப்ப இங்க பேர்டுக்கு பார்த்தீங்க அப்டின்னா, இந்த அளவுக்கு நல்லா ஹைட்டா அவங்க அலுமினியம் அந்த ராட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பெரிய பெரிய இது மாரி பண்ணியிருந்தாங்க. ஸோ பேர்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல இல்லையா? அது வந்து ஃப்ளை பண்றதுனால, மேக்ஸிமம் ஹைட்டுக்கு அது ஃப்ளை பண்ற மாரி பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆஃப்ரிக்கன் ட்ரீட்ன்னு சொல்லிட்டு இந்த இதில தான் நம்மளுக்கு ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில வந்து ஆஃப்ரிக்கா பேஸ்டு பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம நெறைய பார்க்க முடிஞ்சது. இதோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கனாலும் தெரியும். ஸோ டிஃப்ரெண்ட்டா இருந்தது. அப்புறம் இந்த இடத்துல நாங்க வந்து அவங்க ஃபுட் ஃபீட் பண்றத பார்த்தோம். ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்து எதுவுமே கேவ்ல அந்த மாரிலாம் இல்ல. எல்லாமே ஓப்பனா தான் இருந்தது. நம்ம பக்கத்துல வந்தது, நம்ம மேலலாம் ஏறுச்சு. ஸோ அந்த மாரி ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அங்க இருக்கிறவங்க வந்து ஃபுட்டு நம்ம எதுவும் குடுக்க முடியாது. ஸோ நம்ம வந்து நம்மள சேஃபா டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணிக்க சொன்னாங்க. நம்ம கொண்டு வந்திருக்க ஃபுட் இது எல்லாமே வச்சுட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அங்க ஒரு லேடி வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மேலே ஏறிக்கிட்டு அவங்க குடுக்குற அந்த ஒவ்வொரு இதில வந்து பிளேட் வச்சுட்டே போயிட்டே இருந்தாங்க. அவங்க அந்த பேர்ட்ஸ் வந்து ஃபுட்டெல்லாம் மார்னிங் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்க கீழ எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். பேர்டெல்லாம் ஃபுல்லா ஓப்பனா பெரிய ஏரியா. ஆல்மோஸ்ட் ஒரு 50 ஏக்கர்ஸ்ல இந்த பேர்ட் பார்க் பண்ணியிருக்காங்க. நெறைய ட்ரீஸ் தான் நம்ம அங்கங்க பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுதான் லிஸ்ட்டு. அந்த 5 ஸ்டேஷன்ஸ் சொன்னேன் இல்லையா? ட்ராம் ஸ்டேஷன் அதோட லிஸ்ட்டு. இத நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு எந்தெந்த பேர்ட்ஸ் எங்கெங்க இருக்குங்கிறது தெரியும். ஸோ திரும்ப நம்ம அப்படியே கன்டின்யூ பண்ண ஆரம்பிச்சோம் அந்த ட்ராம்லே. ஸோ இந்த பேர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ட்ராம்லே பார்த்துட்டோம். அ திரும்ப நெறைய இது வந்து இறங்கி உள்ள போய்லாம் பார்க்கல. அதே மாரி இது பேர்ட்ஸ் வந்து எதுவுமே ப்ராப்பரா ஒரு ஒரு இடத்துல இந்தந்த இது அப்படிங்கிற மாரி நம்ம கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா, பேர்ட்ஸ் வந்து அங்கங்க போயிட்டே இருந்தனால மரத்துக்கு பின்னாடி இருந்தது. ஒண்ணொண்ணு நம்மளுக்கு ஹிடனா இருந்தது. ஸோ அந்த மாரி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் நம்மளுக்கு இருந்தது இந்த பேர்ட்ஸ் பார்க்கும்போது. ஸோ இங்க வந்து என்னன்னா, நீங்க பேரட் ஷோ, ஹாக் ஷோ, அதுக்கப்புறம் பென்குயின் ஷோ இந்த மாரிலாம் நெறையா ஷோஸ் ஆர்கனைஸ் பண்றாங்க. மார்னிங் 11:00, 3:00, 4:00 அந்த மாரி வேற வேற டைமிங்ல. நாங்க போயிருந்த டைம்ல வந்து ஹாக் ஷோ மட்டும் பார்க்க முடிஞ்சது. ஸோ ஹாக் ஷோ வந்து ஃபுல் வீடியோவுமே நான் பின்னாடி வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இதுதான் அந்த ட்ராமு. இந்த மாரி தான் வந்து செட் ஆஃப் பீப்பிள் அந்த ட்ராம கூட்டிட்டு போகுது. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்டின்னா, இந்த மாரி லேக்கு அண்ட் ஒரு வாட்டர்ஃபால் அவங்களே மேன் மேட் வாட்டர்ஃபால் இருந்தது. ஸோ இந்த பெலிகான் கர்வ் தான் வந்து அடுத்த இதுவா இருந்தது நம்மளுக்கு ட்ராம் ஸ்டேஷனு. ஸோ இந்த இடத்துல இறங்கி திரும்ப நம்ம இது எல்லாமே வந்து சுத்தி பார்க்க போலாம். ஸோ இந்த மாரி ஃபவுண்டைன் இருக்கு, இந்த கிரீனரீஸ் எல்லாம் இருக்கிறதுனால, ரொம்ப கிளைமேட் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் மைண்ட் ரெஃப்ரெஷிங்கா, ரிலாக்ஸிங்கா இருந்தது நம்மளுக்கு. ஸோ யூசுவலாவே நேச்சரோட இருந்தா நம்ம எல்லாருக்குமே நல்லாருக்கும் இல்லையா? ஸோ அது மாரி இந்த சினாரியோல வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல இருந்தது ரொம்பவே மைண்ட் ரிலாக்ஸிங்கா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த ட்ராம் ஸ்டேஷன்ல இறங்கி நம்ம இதுக்கு பக்கத்துலயே வந்து பார்த்தோம். ஸோ இது கிட்ட வந்து ஒரு 5, 6 பேர்ட்ஸ் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பேர்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்கவங்க லிபரலா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பறக்க விட்டுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அந்த பேர்ட் வர நேரத்தில தான் அத பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த வைல்ட் பேர்ட்ஸ் எல்லாமே இந்த லேக்க சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களால வந்து ஒரே ஒரு பேர்ட தான் அந்த இடத்துல லொக்கேட் பண்ண முடிஞ்சது. நாங்க போயிருந்த டைம். பட் நெறைய சவுண்ட்ஸ் எங்களுக்கு நெறைய சவுண்ட்ஸ் கேட்டுச்சு. பட் பிராக்டிகலா வந்து ஒரே ஒரு இது தான் பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாரி ஐஸ்கிரீம் கவுண்டர் வந்து இருந்தது. அந்த ஆல்ரெடி நான் ஒரு ஆரஞ்ச் ஜூஸ் போட்டிருப்பேன் இல்லையா? அந்த ஆரஞ்ச் ஜூஸ் கவுண்டர் இருந்தது. இது வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் அங்க இருந்தது. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிடுற மாரி அந்த ஃபிஷ் டேங்க் பக்கத்துல இருந்தது. இந்த பெலிகான் கவ் வந்து இது வந்து சும்மா நார்மலா அந்த பெரிய லேக்லயே மூவ்மெண்ட்லயே இருந்துட்டு இருந்தது. ஸோ இதோட மூவ்ஸ் எல்லாம் நான் இப்போ வீடியோ இது பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்க அந்த ஒயிட் கலர் வந்து ரொம்பவே அழகா இருந்தது.
அண்ட் இது வந்து சின்ன ஹைட்டுக்கு பறக்கவும் செஞ்சது. நெறையா இருந்தனால அப்படியே அது மூவ்மெண்ட் ஃபுல்லாவே நான் இதில அப்சர்வ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அப்பமே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரே ஒரு பேர்ட் மட்டும் பார்த்தோம். இந்த பேர்ட் மட்டும் தான் நான் பார்க்க முடிஞ்சது அந்த நேரத்தில. ஸோ அது மட்டும் தனியா இருந்தது. ஸோ அத ஃபுல்லா அப்சர்வ் பண்ணோம். இந்த இடத்துல தான் வந்து பெலிகான் வந்து நெறையா இருந்தது. ஸோ இதுக்கு பக்கத்தில பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வாட்டர் இதெல்லாம் இருந்தது அந்த இடத்துல. பாண்ட்ஸ் மாரி. ஸோ இதான் அந்த வாட்டர் ஏவி நான் சொன்னேன்ல ஒரு மேட் வாட்டர் ஃபால்ஸ் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த ஏரியா. ஸோ இதில வந்து நெறைய டைப் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால ரொம்ப எக்ஸைட்டடா ஃபர்தரா மூவ் பண்ணிட்டு இருந்தோம். இது கொஞ்சம் ஹில்லியா இருந்தது. அந்த ஜுராங் ஹில்லுன்னு சொல்றாங்க. கொஞ்சம் அதனால அந்த பேர்ட் பார்க் ஸ்டார்ட்டிங்ல இருந்தே நீங்க கொஞ்சம் ஒரு மேல அப் சைட் போற மாரி தான் இருந்தது. மேல ஏறி போற மாரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருந்தது. ஸோ இந்த எல்லா டைப் ஆஃப் பேர்ட்ஸுமே நம்ம அங்க உள்ள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு நேம்ஸ் எல்லாமே நெறையா ஞாபகம் இல்ல. ஸோ பார்த்த பேர்ட்ஸ் எல்லாமே நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ நெறைய பேர்ட்ஸோட நேம் வந்து எனக்கு ரிமெம்பர் ஆகல. ஸோ யூசுவலா நம்ம இந்த மாரி ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் நம்ம ரொம்ப புக்ஸ்ல தான் பார்த்துருப்போம் இல்லையா? அண்ட் மோரோவர் நம்மளுக்கு நேம்ஸும் அவ்வளோ டக்குன்னு ரிமெம்பர் ஆகல. ஸோ சில பேர்ட்ஸோட நேம்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் நான் வீடியோல சொல்றேன். ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேன்னா சாரி. ஏன்னா நெறைய பேர்ட்ஸோட நேம் வந்து ஞாபகம் இல்ல. ஸோ அதுக்கப்புறம் இங்க போனோம்னா, அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ அப்போ போறப்ப டக்குன்னு இந்த பேர்ட் வந்து வந்தது. ஸோ இது கலர்ஃபுல்லா பாருங்க. எவ்ளோ கலர்ஸ் இருக்கு அந்த பேர்ட்ல. ஸோ இந்த மாரி பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயா இருந்தது. அந்தந்த இடத்துல அது பாட்டுக்கு மூவ் பண்ணிட்டு, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. பேர்ட்ஸ டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம சுத்தி பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த வாட்டர் ஃபாலு. ரொம்ப ப்ளசன்ட்டான ஒரு அப்பியரன்ஸ். இந்த வாட்டர் ஃபால சுத்தி தான் நெறைய பேர்ட்ஸ் மோஸ்ட்லி இருந்தது அந்த இடத்துல. ஸோ நம்ம இப்போ வீடியோல நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். 1, 2 பேர்ட்ஸ் இங்கங்க மூவ் பண்றது மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு ஹைட்ல தான் அந்த பேர்ட்ஸோட பறக்கிறதுக்காக அவ்ளோ ஹைட்ல ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாங்க இந்த வாட்டர் ஃபால் மட்டும். ஸோ இந்த பேர்ட்லாம் அவ்ளோ கலர்ஃபுல்லா ரொம்ப நல்லா இருந்தது. லைக் நம்ம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு கலர்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் இதெல்லாம். ஸோ யூசுவலா புக்ஸ்லலாம் நம்ம வந்து இந்த கலர் பேர்ட் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பேர்டு இது அப்படியே நம்ம அங்க பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாரி 2 பேர் வந்து எப்பயுமே அங்க இருந்துட்டே இருந்தாங்க. லைக் ஒவ்வொரு ஸ்பாட்லயும் இந்த பேர்ட்ஸ் வந்து மெயின்டெயின் பண்றதுக்கு 2 பேர் இருந்துட்டே இருந்தாங்க நம்மளுக்கு. ஸோ அவங்க வந்து ஏதாவது அந்த பேர்ட்ஸ் டக்குன்னு யார் மேலயாவது வந்து உட்காந்துருச்சுன்னா பார்த்துக்கிறதுக்கு அந்த மாரி மெயின்டெனன்ஸ்க்கு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பேர்ட்ஸோட நேம்லாம் இங்க இருந்தது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கவங்க ஜூம் பண்ணி பாருங்க நேம்ஸ் எல்லாம். ஸோ அப்படியே நம்ம பார்த்துட்டு வெளியில வந்துட்டே இருந்தோம். வெளியில வரும்போது அந்த இடத்துல ஒரு பிங்க் கலர்ல ஒரு பேர்ட் இருந்தது. ஸோ இது வந்து இந்த மேக்ஸிமம் ஹைட் வரைக்கும் பறந்து போய் அங்க மேல ஷெட்ல இருந்தது. இது ஒரு கைண்ட் ஆஃப் வல்ச்சர் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல நெறைய பேர்ட்ஸ் வந்து நம்ம அந்த பாண்ட சுத்தி பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் அந்த வாட்டர் ஏரியா விட்டு நம்ம எக்ஸிட் ஆகி வெளில வந்துட்டோம். ஸோ வரும்போது இந்த பேர்டோட நேம்ஸ் எல்லாம் அங்க இருந்தது. ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிக்கிட்டேன் அதையும் அப்படியே நானு. நெக்ஸ்ட் அப்படியே ட்ராம்ல போட் பண்ணிட்டோம். அப்புறம் திரும்ப ட்ராம்ல அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம ட்ராம்ல போறப்பவே நம்ம வந்து ஃபுல் பார்க்கையுமே பார்த்துக்கலாம். அந்த கார்டன் ஏரியாஸ் எல்லாமே வந்து. அது அப்படியே பார்க் வந்து அந்த 5 ஸ்டேஷனுமே வந்து ஃபுல் பேர்ட் பார்க்கையுமே கவர் பண்ற மாரி தான் எடுத்திருக்காங்க. நம்ம இந்த ட்ராம்ல போகலன்னா நடந்தும் கூட இது ஃபுல்லா சுத்தி பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்து அவங்க தனியா மெயின்டெயின் பண்றதுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்டேஷன்ஸ் அண்ட் இந்த வாட்டர் போறதுக்கு வாட்டர் ஸ்டேஷன் இதெல்லாமே தனித்தனியா பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ப்ராப்பர் மெயின்டெனன்ஸா இருந்தது. எங்கேயுமே எதுவுமே இல்லாம ரொம்ப நீட்டா இருந்தது. ஸோ இந்த மாரி தான் ட்ராம் போட் பண்றப்போ, இறங்குறப்போ இந்த மாரி அவங்க லைன் ஃபார்ம் பண்ணி கரெக்ட்டா பண்ணாங்க. அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்க தான் கோஆர்டினேட்டர்ஸு. ஸோ இந்த ஃப்ளெமிங்கோஸ் வந்து பார்க்கறதுக்காக வந்தோம் நெக்ஸ்ட்டு. இது வந்து 1 லெக்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கலர் வந்து ஆரஞ்ச் அண்ட் கைண்ட் ஆஃப் பிங்க் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த ஃப்ளமிங்கோஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அந்த போர்டுல அப்படின்னா,
ஒரு கால்ல நின்னுக்கும். அதே மாரி குரூப்பா தான் மூவ்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து அது ஸ்பேஸ கம்மி பண்ணிக்கிறதுக்காக ஒரு கால்ல நிக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அ தண்ணி குடிக்கிறப்போ ஒரு கால்ல நின்னுட்டு, அந்த கழுத்த மட்டும் அவ்ளோ கீழ பாருங்க. எல்லாம் ஒரே டைம்ல பண்ணுது பாருங்க. ஸோ இது வந்து குரூப்பா தான் போகும். இண்டிவிஜுவலா மூவ்மெண்ட் இல்ல. ஸோ இதுக்காகவே தனியா இந்த ஒரு லேக் மாரி சின்னமா பண்ணியிருக்காங்க. அதுங்க ஃப்ரீயா இருக்க மாரி. ஸோ எல்லா பேர்ட்ஸுமே அதோட ஹேபிடேட்ஸ் எப்படி இருக்குமோ, என்னென்ன அதுக்கு தேவையான டெம்பரேச்சர், அதுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே ப்ராப்பரா கிடைக்கிற மாரி அங்க பண்ணியிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி ஜூ வீடியோலயும் பார்த்துருப்போம். ஸோ அது மாரியே இதுலயும் கரெக்ட்டா பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு பேர்ட்ஸோட லைஃப் ஸ்பேனு அண்ட் அதோட டைப் ஆஃப் எக் எப்படி இருக்கும்? அதோட ஃபெதர்ஸ் எப்படி இருக்கும்? என்னென்ன பேர்ட்ஸ் வந்து எத்தன வருஷம் இருக்கும்? அந்த மாரி இதெல்லாம் வந்து அவங்க இது பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு எல்லாமே ஃப்ரேம் பண்ணி ஒரு பாக்ஸஸ்ல வச்சிருந்தாங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் அதெல்லாம் வந்து ஒரு நாலேட்ஜ தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பா அப்படிங்கிறதுக்காக இந்த மாரி பண்ணியிருந்தாங்க. எப்படி குட்டியா இருந்து பெருசா வருது அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல கிளியரா இருந்தது. இந்த பேர்ட் பார்க்கோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே இந்த சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா தான். ஆக்சுவலி வாட்டர் ஃபால் மாரி பண்ணி, இந்த இடத்துல நம்ம கிஷ்கிந்தாலாம் இருக்கும்ல, அது மாரி எஃபெக்ட்ல கிட்ஸுக்கு மட்டும் ப்ளே பண்ற மாரி சூப்பரா பண்ணியிருந்தாங்க இந்த இடத்துல. தண்ணி அதுலேருந்து விழுகிறதுனால ஸோ கிட்ஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க இந்த இடத்துல. பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம வந்தோம்னா அப்படியே இங்கே வந்து விளாண்டுட்டு இங்கே பக்கத்தில் ட்ரெஸ் சேஞ்ச் ஏரியாலாம் இருக்குது, டாய்லெட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நீட்டாக பண்ணிக்கலாம். கிட்ஸ் வந்து ஒரு 1 or 2 ஹவர்ஸ் வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்துல. ஸோ அப்படியே இது முடிஞ்சதுக்கப்புறமே நம்ம வந்து அந்த ஹாக் ஷோக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ ஹாக் ஷோ போயிட்டோம். ஹாக் ஷோ போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஹாக் ஷோவில் அவங்களே நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அப்படியே அதே லைவ் சவுண்ட்ஸ்லேயே விட்டுட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஹாக் ஷோ பார்க்க ஆரம்பிக்கலாம். நிறைய டைப் ஆஃப் பேர்ட்ஸ் எல்லாமே அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எல்லாமே அதை கேட்க ஆரம்பிக்கலாம். sea snake. So in a very short call, Nelson will be demonstrating this. And here's watch out. Here he comes. Here with me, I have a replica of such prey. Keep your eyes on him. It's going to happen pretty quick. Here he comes. In goes the snake diving down and a great snatch. Well done. A birds of prey, they can get quite thank you very much. So I'll come a little bit. Can always use it later on. You might be wondering how these birds are able to get such a good grip over the slippery catch, such as the venomous banded sea kraits or even fish. Well, the answer, I know, so I'm going to... இந்த பேர்ட் ஷோவில் பேர்டோட லைஃப் ஸ்பேன் என்ன, அது எவ்வளோ வருஷம் இருக்கும், அதோட ஆக்டிவிட்டீஸ், ஒரு வல்ச்சர் என்ன, அவுல் அதோட பிஹேவியரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நீட்டாக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. ஸோ ட்ரெயின்டு எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு இது ஒரு ட்ரெயின்டு ஷோவாக தான் பண்ணிட்டுருக்காங்க. Turkey vultures, they can be found from Canada all the way down to the tip of South America. They are the most numerous of vulture species in the world, numbering way over 7 million in the wild. So the turkey vultures, they have got a keen sense of smell. This means they are usually the first to detect and descend upon a carcass. Now by doing so, these birds, they would act as a smoke signal for the other species of vultures to follow suit. And even though the turkey vultures are the first to reach a carcass, these birds are not able to start feasting just yet. And this is because the turkey vultures, they do not have the powerful beak to rip apart very tough parts of skin. So that is why they will need the help of... There you go. Now, did everyone know are also known as silent hunters? And why is it so? Because owls have very soft edges at the tip of their wing feathers, which is why even when they flap those wings, there isn't any sound at all. The sound frequencies will be absorbed by those feathers.
But why do they need to be so stealthy? When you see owls, they hunt for rodents. And rodents have an acute sense of hearing, which is why the owl has to be very quiet in order to catch its prey. So that's why they are also known as silent hunters. Now everyone meet Belang or Malay fish owl. Malay fish owls, they can be found throughout Southeast Asia, and this particular species has actually evolved themselves to hunt for fish, which makes them very unique. And Belang right over here, he is also very special to us because he was hatched and raised right here in the Jurong Bird Park. Now this year, he's already 15 years old. Very big boy. Who do you catch that? He was turning his head to the back. And we all know that owls can... Let's welcome Raoul, our silent president, Kara. On around. Getting hitting straight for the rocks. So using his flat claws and long legs to overturn the rocks to see if there's anything hiding underneath it. You find anything underneath there? No, there's something underneath. You know what? Job well done. Let's move on to the pile of leaves. What do you do with the pile of leaves, Raoul? Okay, making easy swipes over the leaf to see if there's anything hiding underneath it. Hello? No? Very smooth smash. There you go. And fantastic smash. Now not only that, these birds are able... Whoa! Very nice. Okay, if you're sitting right underneath him and you're looking up, he's tired. So it looks like Sophia is just headed back in. So let's wait and see if she's safely back home. Okay, so being a foremost wildlife institute here in the Jurong Bird Park, we do our part in conservation and rescue. In fact, our next bird of prey joining us, he was rescued and nursed back to great health by us. So introducing to you, Genghis, our Himalayan griffin vulture. Hi there, Genghis. Himalayan griffin vultures, they can be found in the higher regions of the Himalayas. And some migrating juveniles heading south happen to have lost their way and have ended up in various parts of Asia. So Genghis, he happens to be one of them. Now he was found weak and dehydrated along the shopping districts of Orchard Road. And that was back in 2005. So we rescued him, nursed him back to great health. How did you think he was very strong and healthy? Yes, because he is a survivor after all. Ladies and gentlemen, boys and girls, we are now joined by our group of scavengers. So the small brown ones, now those are the cinereous vultures, known as the old man storks. So if you take a closer look at them, you would probably get the idea. It is a common sight to see these birds coexist together when feeding on a large carcass, just like the one right over. Thank you very much. I hope you've enjoyed the presentation just as much as ஷெஃபாக் you've ஷோ enjoyed வந்து in முடிஞ்சு. presenting to you. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து ஒரு ரிசர்ச்சில் இதுக்கு போயிட்டோம். இந்த இடத்துல வந்து அவங்க அந்த ஒவ்வொரு பேர்டோட எக் எப்படி இருக்கும், அந்த பேர்டோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்கும், எத்தனை நம்பர் ஆஃப் எக்ஸ் வந்து ஒவ்வொரு பேர்டும் கொடுக்கும், அந்த எக்கோட கலர், டெக்ஸ்சர், சைஸ் எல்லாமே வந்து ரிசர்ச் பண்ணி கிளாஸஸில் நம்மளுக்கு நேம்ஸோட கிளியராக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ அப்படியே பார்த்துட்டே வரலாம். அதை நம்ம இப்போ ஒரு டைப் ஆஃப் எக் எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரலாம். ஸோ மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் எக்ஸ் வந்து எந்த பேர்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதும் இருந்தது. இதுதான் பிக்கஸ்ட் சைஸ் ஆஃப் எக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அங்கே இருக்கிறதுலே. அப்புறம் ஸ்மாலஸ்ட் சைஸ், அதோட கலர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அதில் தெரிஞ்சுது. ஸோ இதில் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஆஸ்ட்ரிச் வந்து 200 எக் வரைக்கும் இது பண்ணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது லே பண்ணுறது அப்படின்னு சொல்லி. ஒரு எக்கோட வெயிட் வந்து 1.4 kgs அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவே புதுசான விஷயங்களா இருந்தது. பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ 1 வீக்கில் எப்படி இருக்கும், 3 வீக்ஸில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வந்து எப்படி ஒவ்வொரு
பேர்டும் கட்டுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. இது வந்து வீனிங் ரூம் அந்த இடத்துல இருந்தது. ஸோ ஒவ்வொரு ஒரு பேர்டோட வெயிட் செக் பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதை பார்த்துக்கிறது. உடம்பு சரியில்லாத பேர்டெல்லாம் இந்த இடத்துல ஐசோலேட் பண்ணியிருந்தாங்க. இந்த பாப்பா வந்து கை மூவ் பண்ண அந்த பேர்டும் அதே மாரி மூவ் பண்ணிட்டே இருந்தது. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாரி பேர்ட்ஸ்லாம் தனித்தனியா ஐசோலேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐசோலேட் பண்ணியிருக்க பேர்ட்ஸ்க்கும் ஃபுட்டு, அதுக்கு தேவையான மெடிசின்ஸ் எல்லாமே ப்ராப்பரா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ரூமே ரொம்ப நல்லா நீட்டா, ஹைஜீனிக்கலா இருந்தது. அண்ட் கரெக்ட்டா பேர்ட்ஸ பார்க்க முடிஞ்சது. இது வந்து அந்த பேர்ட்ஸ்க்கு தகுந்த ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ற ரூம் இது. ஸோ அந்த ட்ரேஸ்ல தான் கொண்டு போய் ஃபுட்ட வச்சுட்டுருந்தாங்க. நம்ம அந்த அங்கேயே ஒரு இடத்துல பார்த்தோம் இல்லையா? அதே மாரி அதில பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ இது ரிசர்ச் லேப்ல வந்து ஒரு பேர்ட் எவ்வளோ ஃபுட்டு சாப்பிடுது, ஸோ அந்த பேர்டுக்கு லைஃப் ஸ்பேன் எப்படி, எது ஹைபிரிடேஷன் எப்படி பண்ணுது, ஸோ இதெல்லாமே வந்து அந்த இடத்துல பார்த்துட்டுருந்தாங்க. அந்த ரிசர்ச் லேப் மாரி ஒண்ணு இருந்தது அதில. ஸோ இதெல்லாம் அதோட ஃபுட்டேஜஸ் நம்மளுக்கு. இது வந்து நர்சரி ரூம், சம் அனிமல்ஸ் வந்து இன்ஹிபிஷன் ரூம் இதெல்லாம் இருந்தது. குட்டி, குட்டி பேர்ட்ஸ்லாம் வந்து ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, இந்த இடத்துல வச்சு பத்திரமா அத பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வெளியில வந்தோனே அதே மாரி ஒரு ஃபோட்டோ ஸ்பாட் இருந்தது. இதுதான் வந்து ஒரு எக் மாரி வச்சு ஒரு அட்ராக்ஷனுக்காக இது இருந்தது. இதில நெறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் ஓவரால் வந்து அந்த இதோட கிராஃபு. ஸோ இதில நீங்க வந்து எந்தெந்த பேர்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம், எங்கெங்க இருக்கோம், எங்கிறத லேண்ட்மார்க்லாம் நம்ம கரெக்ட்டா பார்த்துக்கலாம். இது இருந்தாலே நம்ம ஃபுல்லா கவர் பண்ணிட்டோமா அப்படிங்கிறதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து முடிய போதே அப்படிங்கிறதில்ல. நீங்க வந்து இத மாண்டாய்க்கு தான் கொண்டு போறாங்க. ஸோ நீங்க இத ஃபுல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்க அங்க போறப்ப இது அப்படியே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பிளே ஸ்டேஷன் பக்கத்தில தான் வந்து ஒரு இடத்துல வந்து ஹோட்டல் மாரி இருந்தது. ஸோ அங்க வந்தோம். கரெக்ட்டா மழை பெய்ய ஆரம்பிச்சுருச்சு. ஸோ 2 ஹவர்ஸ் லாக்டு. வேற எங்கேயுமே அதுக்கப்புறம் சுத்தி பார்க்கல. 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு வெளியில வந்தோம். வெளியில வரப்ப இந்த மாரி அங்க குட்டி, குட்டி ஷாப்பிங் இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வயசானவங்களுக்கெல்லாம் எலக்ட்ரிக் பைக் மாரி குடுத்தாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வேணா நம்ம வந்து பிராம் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்பாட் ஏரியா. இதில பார்த்தீங்க அப்படின்னா, ஒரிஜினல் பேர்ட்ஸே நம்ம கையில குடுத்து ஃபோட்டோ எடுக்க இது பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தோன்னா, ப்ளே ஸ்டேஷன் மாரி இருந்தது. சின்ன சின்ன ப்ளே ஸ்டேஷன். அதுக்கப்புறம் பென்குயின் கோஸ்டர் இருந்தது. ஸோ இதுதான் வந்து இந்த ஓவரால் பார்க்கோட ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான அட்ராக்ஷன் ஸ்பாட்டு. ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம எல்லாருக்குமே பென்குயினோட லைவ் இத வந்து பார்க்கறதுனால ரொம்ப எக்ஸைட்டடா இருந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த பென்குயின்ஸ்க்கு தேவையான இருக்கிற அளவுக்கு டெம்பரேச்சர அவ்ளோ கூலிங்கா வச்சிருந்தாங்க அந்த ஸ்பாட்ட. ஸோ பென்குயின்ஸ் அப்சர்வ் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அதோட மூவ்மெண்ட்ஸ், அது பண்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் லைவா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இந்த பென்குயின்ஸ் அப்சர்வ் பண்ற மாரி மேல ஒரு ஸ்டேஜ் மாரி இருந்தது. அது நல்லா டார்க்காவும், இந்த ஆப்போசிட் சைடு வந்து பிரைட்டாவும் இருந்தது. பென்குயின்ஸோட குரோத்து, அதுக்கப்புறம் இந்த குட்டி பென்குயின்ஸ் எல்லாம் இந்த இடத்துல தனியா ஐசோலேட் பண்ணியிருந்தாங்க. பெரிய பென்குயினோட விடல. இது வந்து ஆயில்டு பென்குயின்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் தனியா தான் இருந்தது. இதெல்லாம் நம்ம பக்கத்துல பார்க்க முடிஞ்சது. அந்த பெரிய பென்குயின்ஸோட இதெல்லாம் அலோவ் பண்ணல. இதுக்கெல்லாம் ஃபுட் குடுத்து தனியா அந்த மாரி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பக்கத்துல இருக்கிற வாட்டர்ல வந்து அது வாட்டர் எடுத்துக்கிற மாரி, எல்லா பேர்ட்ஸுமே நேச்சுரலா அது தேவைப்பட்ட டயத்துல வெளியில பறக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயா நல்லா இருந்தது. ஓவரால் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரா அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்தது. நல்லா இருந்தது. ஸோ அப்படியே நம்ம வெளியில வந்தோம்னா, இந்த சோவினியர் திங்ஸ் எல்லாம் நம்ம அங்க வாங்கிக்கலாம். ஸோ என்டையர் பேர்ட் பார்க்ல இருக்கிற எல்லா டைப் ஆஃப் பேர்ட்ஸு, அங்க கிடைக்கிற திங்ஸ் வச்சு கீ செயின்ஸ், பேக்ஸ் அண்ட் தென் டால்ஸ் இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க.
இத வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. நெறைய அவங்களுக்கு புடிச்ச திங்ஸ் இருந்தது அந்த இடத்துல. அதுக்கப்புறம் அவ்ளோ கலர்ஃபுல்லா இருந்தது அந்த ஏரியாவே. ஸோ நம்ம வந்து எல்லாமே பிரைஸஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருந்தது. நீங்க தேவைப்பட்டுச்சுன்னா, கண்டிப்பா நீங்க இந்த மாரி அந்த இடத்துல வாங்கிக்கலாம். ஸோ இந்த டால்ஸ்லாம் இந்த ஃப்ளமிங்கோ பிங்க் கலர்ல இருந்தது. இது ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. எனக்கு ரொம்ப புடிச்சிருந்தது. ஸோ நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா? அதே மாரி கலர்ல இருந்தது. டாலோட ஃபர்ரும் வந்து ரொம்ப சாஃப்ட்டா சூப்பரா இருந்தது. ஸோ வாவ்! பியூட்டிஃபுல். ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டு, இப்ப அப்படியே வெளியில வரப்போறோம். ஸோ இதுதான் பேர்ட் பார்க்கோட எக்ஸ்பீரியன்ஸ். உங்களுக்கும் ரொம்பவே புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இஃப் டைம் பெர்மிட்ஸ் சிங்கப்பூர்ல இருக்கவங்க இந்த வீக்லயே விசிட் பண்ணுங்க. இந்தியால இருக்கவங்க எப்ப நீங்க சிங்கப்பூர் வரீங்களோ, அப்ப ஃபுல்லா ஒரு இது மாரி டூரிஸ்ட் ஸ்பாட் மாரி பண்ணிருவாங்க மாண்டாய்ல. நீங்க எல்லாத்தையுமே ஒண்ணா சேர்த்து விசிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே பஸ்ல கிளம்பியாச்சு நம்ம. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட வந்து உங்கள மீட் பண்றேன். ஸ்டே டியூன் டூ வலை குக்கிங். வேற ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்க கீழ கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலமா ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பேர்ட், என்ன இது ரொம்ப புடிச்சிருந்ததுங்கிறதையும் கீழ கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க.